Life is mamma mia, no hurry, no worry, no chicken, no curry, no honey, no funny, no woman, no cry, no high, no buy, no chai, no chapati. Life is mamma mia. ஓகே ஸோ அபு சஃபாரிக்கு வந்தாச்சு. ஸோ 1 hour வந்துட்டு சாப்பிட்டேன். ஸோ இங்கேருந்து கிளம்பணும் ஜெய்சால்மர்லேருந்து. ஸோ அப்படியே பாய் சொல்லிவிட்டு இந்த ஃபோர்ட்டுக்கெலாம் பாய் சொல்லிட்டு நம்ம அபு இருக்கார், அவருக்கும் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ நேற்று சொல்லிட்டு இருந்தேன்ல அந்த ஒரு கை சரியான வைப்ரேஷன். அவன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்லி குட் வைப்ஸு, என்ஜாய் லைஃப். அபு ஐம் மேக் மூவ், ஐம் லிவிங் டு பிக்கானர். கேமரா. Hello. You want to tell something to my audience? Hello. Life is mamma mia, no hurry, no worry, no chicken, no curry, no honey, no funny, no woman, no cry, no high, no buy, no chai, no chapati. Life is mamma mia. Life is Wi-Fi, Wi-Fi is wife, wife is world, world is map, map is country, country is mixed vegetable is hello. Hello is not mamma mia life. Okay, happy life. Welcome to Abu Safari. Yeah, சொன்னல. So yeah. Okay, bye-bye, see you. Bye. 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 சொன்னல, it's a crazy. சூப்பர்மேன். நல்ல ஒரு ஹாஸ்டலு, நல்ல ஒரு பிளேஸ் ஆக்சுவலாக. நீங்கள் வரணுன்னா ஜஸ்ட் வந்து இங்கே தங்கலாம். ஸோ நான் எல்லாம் பேக் பண்ணிட்டேன், ஆல்மோஸ்ட் பேக்டு. சரி போகலாம். இன்றைக்கி வந்து பிக்கானர் போகிறோம். ஸோ ஒரு 6 hours ரைடு தான் இருக்குது. ஓகே okay, see you bro. Hi. See you bro. See you next time. Yeah, sure. ஓகேங்க, சரி ஓகே கிளம்பலாம். இட்ஸ் பென் சரத். சரி ஓகே, தேங்க்யூ. ஓகே பாய். பாய். ஓகே கிளம்பியாச்சுங்க. ஓகே 4 லிட்டர் வந்திருக்கு, 456 ரூபாய்க்கு பிடிச்சிருக்காங்க. மேக் இட் 60. நோ பஸ். ஓகே அப்படியே யாரும் பிடிச்சிட்டு செக் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நின்று இருக்கேன். ஓகே உங்கள் ஜெய்சல்மர் ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸிட் ஆகும். இப்படி போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகலாம். ஆமாம், நீங்கள் வந்து ஜெய்சல்மருக்கு எப்படி ரீச் பண்ணலான்னா ஏர்போர்ட்டும் இருக்குது, அதே சைடில் வந்து உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஓகேங்க, கொஞ்சம் தூரம் வந்தாலே வார் மியூசியம் இருக்குது. நீங்கள் ஒரு 2-3 நாள் ஸ்டே பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிளேஸ் இருக்குங்க. நம்ம அந்த ஃபோர்ட்டு போனோம், அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒரு கடிசார் லேக்கோ ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க, அதை ட்ரை பண்ணுங்கள், வியூ நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. பட் நான் ட்ரை பண்ணல அதை. பட் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. நீங்கள் வெறும் ராஜஸ்தான் தான் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா சூப்பரான பிளேஸு ஜெய்சல்மர். ஓ மை காட், காடை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஒட்டகத்தை பார்த்தாலே நிறுத்திட வேண்டியது தான். ஹாய். இப்போ பார்க்குறது வந்து நம்ம பெண் ஒட்டகம். நேற்று நம்ம ரைடு போனது எல்லாமே ஆணு. ஓகேங்க, ஆக்சுவலாக வந்துகிட்டே இருந்தேன், ஒரு 2 மணிக்கு தான் பிரேக் எடுக்கலான்னு பார்த்தேன். ஓ அங்கே ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக 2 மணிக்கு தான் பிரேக் எடுக்கலான்னு பார்த்தேன். ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜ் ஒன்று வந்துச்சு, அது மேலே வந்துட்டே இருந்தேன்.
சடனாக அப்படியே கண் அப்படியே சொக்கிற மாதிரி இருந்துச்சு, ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இது வேலைக்காவது, ட்ரக்ஸை போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து இந்த ஹெட்ஃபோன்ஸை மாற்றிட்டு ஸ்பாட்டிஃபை திறந்து ட்ரக்ஸை ஓப்பன் பண்ணிட்டேன், ஈவன் ட்ரக்ஸு. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. 2 வாழைப்பழம் இருந்துச்சு, 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன். தண்ணி நல்லா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5-10 மினிட்ஸ் பிரேக் எடுத்துருப்பேன், அவ்வளோதான். அப்படியே கிளம்பிட்டேங்க. அப்படியே அதை பாட்டு கேட்டுகிட்டே அப்படியே ஜாலியாக ஓட்டிகிட்டே வந்துட்டுருக்கேன். வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா வெயில் பயங்கரமாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் உண்மையாலுமே வெயில் அதிகமாக தான் இருக்குது. நம்ம நின்னோன்னா முடிஞ்ச கதை, லைட்டாக டக்குன்னு ஸ்வெட் ஆகிடும். பட் வண்டியில் போயிட்டே இருக்கும்போது சில்லுன்னு காத்தடிக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு மேபி என்னடா இந்த வெயிலில் வந்து நீ பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக ஓட்டிகிட்ருக்கன்ற அப்படின்ற மாதிரி தோணும். ஓகேங்க, திருப்பி நான் ட்ரக்ஸை போட்டுட்டு அப்படியே ஓட்ட போகிறேன். ஓகேங்க, வந்தாச்சு. இன்னும் ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நடுவில் ஒரு தாபாவில் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போகலான்னு. ஸோ ரொட்டி சொல்லியிருக்கேன், ஒரு தாலி. ஸோ கேமரா அச்சா சோட்டா கேமரா. இவங்ககிட்ட தான் வந்து கேட்டேன் அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஒரு தாலி பண்ணுறேன். சப்பாத்தி இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க ஃப்ரெஷ்ஷாக. கேன் ஐ டேக் வீடியோ? ஓகேங்க, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குண்ணா அவங்க கிச்சனு. ஆக்சுவலாக நல்லா இருக்குது, பெருசாக சில்லுன்னு இருக்குது. வெயில் பயங்கரமாக இருக்குது. சரி அதான் ஓகே, ஒரு பிரேக் எடுத்துடலாம் இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணி குடித்தோம் ஒன்று. சொல்லியிருக்கேன் சப்பாத்தி செய்ய சொல்லி சப்பாத்தி ஆர்டர் பண்ணேன். சரி ஓகே, டக்குன்னு இவங்க ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க. यूट्यूब में आई पोस्ट इट इन यूट्यूब. ரெடி ஆயிடுச்சு டக்குன்னு, கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. कैमरा हाँ லைட்டாக காரமாக இருக்குது. உருளைக்கிழங்கு அப்புறம் மூக்கடலாம் போட்டிருக்காங்க. ஓகேங்க, ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன், ஒரு 1/2 hour மேலே. ஸோ கிளம்பலாம் இப்போ இங்கேருந்து. ஓகே பாய். ஓகே தேங்க்யூ. நல்லா இது கொடுத்தாங்க, லஸ்ஸி கொடுத்தாங்க. அப்புறம் 4 சப்பாத்தி, அப்புறம் தால், அப்புறம் உருளைக்கிழங்கு, இது மூக்கடலை போட்டதெல்லாம் ஒரு இது கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. பிக்கானருக்கு போகிற வழியில் ஒரு 70 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது இந்த கடை. ஸோ பார்த்தோன்னா டக்குன்னு நிறுத்தினேன். இன்னும் 71 கிலோமீட்டர்ஸ் டு கோ. ஓகே கிளம்பலாமா? சூப்பர். இன்னும் 1 hour 13 minutes காட்டுது. டைம் பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது கரெக்டாக. ஓகேங்க, பிக்கானருக்கு 72 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஓகேப்பா, சூப்பராக கிளம்பிடலாம் இப்போ. ஆனால் வேறு லெவலில் வெயிலுங்க, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெயில். ஆக்சுவலாக இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்திருந்தேன். கடைசியில் பார்த்தா இது செங்கல் சூளை போடுற இடங்க. நம்ம இடத்துல செங்கல் போட்டுட்டு கீழே வந்து கொளுத்தி விடுவாங்க. இது வந்து ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டிட்டு அது மேலே இந்த இது வச்சுருக்காங்க. மேலே வந்து அந்த செங்கல்லாம் அடிக்க வச்சுருக்காங்க. ஸோ கீழே எரிய விட்டால் மேலே புகை போகும்னு நினைக்கிறேன். அது தெரியுது அவங்களுக்கு? பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் செங்கல் சூளை இந்த மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி பண்ணுறாங்க.
மேபி இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த விறகுலாம் கம்மி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இடத்துல வந்து செங்கல் கீழே இருக்க செங்கல்லாம் வந்து லைட்டாக வேஸ்ட் ஆகிடும், கருப்பாயிடும். ஏன்னா டைரெக்டாக கொளுத்துறதுனால கருப்பாயிட்டு மேலே இருக்கிறதுலாம் நல்லாயிருக்கும். பட் இங்கே வந்து அது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் சரியாக தெரியல. பட் யா, எனக்கு அந்த மாதிரி தோணுது. இந்த பிக்கானர் வர வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாலைவனமாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக மணல், பீச்சில் நம்மளுக்கு மரம் வளர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ராஜஸ்தான் ஜெய்சல்மரில் கூட இந்த மாதிரி பார்க்கல நான். பட் ஜெய்சல்மர்லேருந்து வர பிக்கானர் ரூட்டில் இதே மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக இப்போ நம்ம பீச் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்குது. மெரினா பீச்சில் எல்லாம் மரம்லாம் வளர்ந்துட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ லிட்டரலாக அந்த மாதிரி தான் இருக்குது ஃபீலு. கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. 9.3 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் போய் ரீச் ஆகும்னு சொல்லுது கூகுள் அக்கா. ஆக்சுவலாக நம்ம இருக்கிற மந்த் வந்து அக்டோபருங்க. இப்போவே இந்த வெயில் காட்டுன்னு காட்டுது. சம்மர்லலாம் இங்கே யோசிச்சே பார்க்க முடியல. அப்பா, ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த ரூம் தாங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பட் வர வழியில் ஃபுல்லாகப்பா அந்த ஜெய்சல்மர் இதுக்கும் இந்த என்ன சொல்கிறது, இந்த பில்டிங்க்கும் வேறு மாதிரி இருக்குது. சீரியஸாக பயங்கரமாக இருக்குங்க ஆர்கிடெக்சரு. இது பரவாயில்ல, காட்டுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்ட்டு போகிறோங்க. ஒரு சின்ன ஃபேனு. பட் இதுக்கு பட்டன்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது. ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. இங்கே ஒரு பட்டன் இருக்குது. இங்கே ஒரு இது இருக்குது, இதை திறந்து பார்க்கல. ஓகே, அது உள்ள ஏற்கனவே பொருளுங்க இருக்குது. ஸோ என்னோடய திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். இப்போ தான் ஜஸ்ட்டு வந்தேன். வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஓட்டிட்டு வந்தது. சரியான வெயில். ஓட்டின்னு வந்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியான வெயிலுங்க. அப்போ நம்ம ஜெய்சல்மர்லேருந்து இங்கே பிக்கானர் வரத்துக்குள்ளே பயங்கர வெயில். பைக்கில் வந்துகிட்டே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எங்கேயாவது கொஞ்சம் நேரம் நின்றுனாலும் முடிஞ்சிடும் கதை. அந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:07 ஆகுது. இன்னமும் சரியான வெயில், குறையவே இல்லை. அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, நான் வந்து போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே இது பண்ண போகிறேன். சரி ஓகே, இங்கே இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த பியூட்டியான ரூம்லேயே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தான் பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா நாளைக்கு வந்து எங்கே போகிறோன்னு எனக்கு தெரியல. பிக்கானரில் என்ன பிளேஸ் இருக்கோ அதை சுற்றி பார்த்துட்டு நாளைக்கு காலையில் நம்ம வந்து கிளம்பி அம்ரித்சர் போகிறோம், பஞ்சாபு. ஸோ பஞ்சாப்லேருந்து அதுக்கப்புறம் வர இது ரைடெல்லாம் ரொம்ப அட்வென்ச்சர்ஸாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ வெயில் பார்த்துட்டோம், சரியான வெயில். அதுக்கப்புறம் மேலே போனோன்னா சரியான குளிர் பார்ப்போம். ஸோ கோல்டாக இருக்க போகுது. ஸோ ஏன்னா நம்ம வந்து லடாக்கு மேலே போயிட்டு லேலாம் போகிறோம், நல்லா இருக்க போகுது. ஸோ யா ஓகேங்க, பாய், டேக் கேர். நாளைக்கு என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பாய். பாத்ரூம் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி அதுவும் செம்மையாக இருந்துச்சு. எல்லா டோர்ஸும் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இந்த பாருங்கள், லாக் எப்படி இருக்குது, லாக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பில்டிங் தான் நிறையா இருக்குது. இந்த பக்கம் வரும்போதெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி டிசைனோட சூப்பராக இருக்குது, பழங்காலத்து அந்த ஒரு ஆர்கிடெக்சரு. சரி ஓகே, பாய். ஸோ யா, இவங்களோட
அவங்களோட பிலீஃப் சிஸ்டமே பயங்கரமாக என்ன சொல்கிறது நம்ப முடியாத மாதிரி இருக்குது. பட் யா சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மெயின்